மகாதேவ் டிஎன்பிஎஸ்சி சேனல் சார்பாக எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நம்ம இந்தியன் எக்கனாமிங்கிற சப்ஜெக்ட்டுக்கு கீழே நேச்சர் ஆஃப் இந்தியன் எக்கானமிங்கிற டாப்பிக்கை பற்றி 5 பார்ட் போஸ்ட் பண்ணியிருக்கோம் இங்கிலீஷ் நோட்ஸில். அதே டாப்பிக்கை தமிழில் வந்துட்டு இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகளுங்கிற டாபிக் கீழே 6 பார்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எந்த டாபிக் எடுத்துக்கிட்டாலும் அந்த டாபிக் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி சம்மரி பார்ட் போட்டுட்ருக்கோம். ஏன்னா இதெல்லாம் ஒரு 2 மணி நேரம் வீடியோவாக இருக்கும். இந்த பார்ட்டு 5 பார்ட் 6 பார்ட்டில் போட்டிருக்கிறத அதை நம்ம எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணிட்டு போக முடியாது. அதனால் ரிவைஸ் பண்ணுறதுக்காகவே நம்ம அதை வந்துட்டு சின்னது பண்ணி ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இதே சம்மரி பார்ட்டை தமிழ்லையும் போஸ்ட் பண்ணியிருக்கேன், தமிழ் நோட்ஸை வச்சு போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோடைய லிங்க் மேலே இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் நான் புதுசாக ஒன்று பண்ணியிருக்கேன், மைண்ட் மேப்னு ஒன்று போட்டிருக்கோம். இது எதுக்குன்னா, நம்ம நிறைய நோட்ஸ் வந்துட்டு இந்த பார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருப்போம். ஒரு 20 பேஜுக்கு மேலே இருக்கும் ஒவ்வொரு நோட்ஸுமே. ஸோ அதை வந்துட்டு நம்ம பார்க்க முடியாது ரிவிஷன் பார்க்கும்போது. ஸோ அதையும் நம்ம சின்னது பண்ணி எவ்வளோ ஷார்ட்டாக பார்க்க முடியுமோ அதெல்லாம் ஒரே பேஜில் வந்துட்டு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதோட ஸ்க்ரீன்ஷாட்டை வந்துட்டு நான் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் மகாதேவ் டிஎன்பிஎஸ்சிங்கிற அக்கௌண்ட்டில் நான் போஸ்ட் பண்ண போகிறேன். நீங்கள் அதுலேயும் இதோட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, இப்போது இந்த டெஃபினிஷனை மட்டும் நான் மைண்ட் மேப்பில் கொண்டு வரல, இதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சை சார் என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா வில் பி அ குளோபல் பிளேயர், உலக அளவில் ஒரு போட்டியாளராக இருக்கும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, டிஜிட்டல் எக்கானமியில். டிஜிட்டல் அப்படின்னாலே நமக்கு கம்ப்யூட்டர் செல்ஃபோன்ஸ் தான் ஞாபகத்துக்கு வரும். கம்ப்யூட்டர் செல்ஃபோன்னாலே கூகுள் ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி வேறு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நேஷ்னல் இன்கமுக்கு நிறையா பேர் டெஃபினிஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த டெஃபினிஷனெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு பார்ட்டில். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். இது ஆல்ஃபர்ட் மார்ஷல் ஏஎல்னு வருது, இங்கே லேபருக்கு எல்ஏ வருது, கேபிட்டலுக்கு ஏஎல் வருது. ஸோ இந்த ஏஎல் எல்ஏ ஏஎல் இதை வந்துட்டு லிங்க் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபிஷர், இவர் எல்லாமே சர்வீஸ் தான் கொடுக்குது. ஈவன் வந்துட்டு ஒரு கூட்ஸு கூட, பொருள் கூட சர்வீஸ் தான் பண்ணுதுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். அப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரு ஃபிஷ்ஷு கூட சர்வீஸ் தான் பண்ணுதுங்கிற மாதிரி இவரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நேஷ்னல் இன்கம் கமிட்டினாலே அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க, சவுண்டு போடுவாங்க, சண்டை வரும், வால்யூம் அதிகமாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வால்யூம் ஆஃப் குட்ஸ் அண்ட் சர்வீஸ் தான் நேஷ்னல் இன்கம்னு இவங்க டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பவுல் ஏ சாம்வெல்சன், பவுல் அப்படின்னாலே ஃபவுல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபவுல்னா ஏதோ ஒரு தப்பு மிஸ்டேக்குங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. நம்ம இவர் சொன்ன இந்த ஃபார்முலாவை எங்கே பார்த்துருப்போம்னு கேட்டிங்கன்னா, ஜிடிபிக்கு பார்த்துருப்போம் பின்னாடி. பட் இவர் ஜிஎன்பிக்கு சொன்னதுனால அது ஒரு ஃபவுலுங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பட் ஏன் இந்த மாதிரி சொன்னார்னு எனக்கு அது தப்பாக என்னென்னா எனக்கு தெரில. பட் நம்ம இதை வந்துட்டு நம்ம ஜிடிபிக்கு தான் பார்ப்போம். அவர் வந்துட்டு இது ஜிஎன்பிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபவுலுங்கிற மாதிரி எடுத்துப்போம். அடுத்து இப்போ மைண்ட் மேப்புக்குள்ளே போவோம். இந்தியன் எக்கனாமியை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நேஷ்னல் இன்கம்மை பற்றி தெரியணும். நேஷ்னல் இன்கம்னா நம்ம நாட்டுக்கு கிடைக்கிற இன்கம், மக்கள்னால கிடைக்கக்கூடிய இன்கம். மக்களுக்கு எப்படி இன்கம் கிடைக்கும், ஏதாவது ஒர்க் பண்ணணும், ஏதாவது உற்பத்தி பண்ணணும். அவங்க செய்கிற அந்த வேலையை வந்துட்டு நான் 3 செக்டார்ஸாக பிரிக்கிறேன். ப்ரைமரி செக்டார், அதுக்கு இன்னொன்று அக்ரிகல்ச்சரல் செக்டார்னு பேர், செகண்டரி செக்டார் இல்லைனா இண்டஸ்ட்ரியல் செக்டார், டெர்ஷரி செக்டார் இல்லைனா சர்வீஸ் செக்டார். இந்த 2ல் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்துட்டு நான் கூட்ஸ்னு சொல்லுவேன். அதெல்லாம் கண்ணுக்கு தெரியும், அதனால் அதை வந்துட்டு நம்ம டேஞ்சிபிள் அப்படின்னு சொல்லலாம். இதில் உற்பத்தி ஆகக்கூடியதை வந்துட்டு நம்ம சர்வீஸ்னு சொல்லுவோம். அது கண்ணுக்கெலாம் தெரியாது, அதை நம்ம ஃபீல் மட்டும்தான் பண்ண முடியும். உதாரணத்துக்கு டிரைவர்ஸு, ஐடி ஒர்க் பண்ணுறவங்க, பேங்க் எம்ப்ளாயீஸ், டீச்சர்ஸ், லாயர், டாக்டர் எல்லாருமே பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா சர்வீஸ் தான். அடுத்து ஒரு இண்டஸ்ட்ரியில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் எல்லாமே என்னென்னு கேட்டிங்கன்னா செகண்டரி செக்டாரில் வரும். இயற்கை கிட்டேருந்து நம்ம எடுத்துக்கிற பொருள் எல்லாமே ப்ரைமரி செக்டாரில் வரும். பால் கறக்கிறது, கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, விவசாயம் பண்ணுறது, மீன் பிடிக்கிறது, தேன் எடுக்கிறது, இது எல்லாமே இதில் வரும்னு கேட்டிங்கன்னா ப்ரைமரி செக்டாரில் வரும். இது ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கும், எந்த துறையும் சார்ந்து இருக்காது. ஆனால் செகண்டரி செக்டார் டிபெண்ட்டாக இருக்கும். எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா ப்ரைமரி செக்டாரை டிபெண்ட் பண்ணியிருக்கும். ப்ரைமரி செக்டார்லேருந்து மில்க் வந்தால் தான் இங்கே என்ன நடக்குன்னா ஸ்வீட்டு கிடைக்கும். ப்ரைமரி செக்டார்லேருந்து சுண்ணாம்பு வந்தால் தான் இங்கே என்ன கிடைக்குன்னா சிமெண்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இது வந்துட்டு இதை டிபெண்ட் பண்ணியிருக்கிறதுனால இது டிபெண்ட்டாக இருக்கும். இங்கேருந்து எப்போயுமே ரா மெட்டீரியல் தான் சப்ளை ஆகும். உருளைக்கிழங்கு மட்டும்தான் இங்கேருந்து சப்ளை பண்ணுவாங்க. பட் இங்கே தான் என்ன நடக்கும்னா இதுக்கு வேல்யூ அடிஷன், இதை வந்துட்டு ஃப்ரை பண்ணி, வறுத்து, வெட்டி, காய வச்சு அதெல்லாம் இங்கே தான் நடக்கும். அதெல்லாம் வேல்யூ அடிஷன்னு சொல்லுவோம். அடுத்து டெர்ஷரி செக்டார் இன்னும் 2ஆக பிரிக்கிறாங்க, குவாட்டர்னரி இல்லைனா குவினரி செக்டார். இதை பற்றி நமக்கு புக்கில் கொடுக்கல, பட் நான் இது என்னென்னு மட்டும் உங்களுக்கு சொன்னேன். இந்த பிஸ்னஸ் கன்சல்டன்சிஸ் பண்ணுறது, டேட்டா கலெக்ஷன் பண்ணுறதுலாம்
குவாட்டர்னரியில் வரும். வீட்டுக்கு வந்து டெய்லியும் குக்கு க்ளீன் பண்ணுறது, டே கேர் ஆக்டிவிட்டி பண்ணுறதெல்லாம் கியூனரி செக்டாரில் வரும். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம உலக அளவில் பிரைமரி செக்டார்லேருந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பொருளில் 2வது இடத்துல இருக்கும். செகண்டரி செக்டாரில் ப்ரொடியூஸ் பண்ணுற பொருளில் 6வது இடத்துல இருக்கும். டெர்ஷரி செக்டார்லேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுற பொருளில் 8வது இடத்துல இருக்கும். நம்ம நாட்டோட நேஷ்னல் இன்கமில் அதிகமாக பங்கு கொடுக்கறது டெர்ஷரி செக்டார். இவ்வளோ பர்சன்டேஜ் வருது. 30% பக்கம் செகண்டரி செக்டாரில் வருது. ஒரு 15% பக்கம் தான் பிரைமரி செக்டார்லேருந்து வருது. அதிகமாக நம்ம நாட்டுக்கு சர்வீஸ் செக்டார்லேருந்து வர்றதுனால நம்ம நாட்டோட எக்கானமி நம்ம வந்துட்டு சர்வீஸ் எக்கானமின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் ஃபர்ஸ்ட் பார்ட்டில். செகண்ட் பார்ட்டில் நேஷ்னல் இன்கம் எப்படி கால்குலேட் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்த்தோம். 3 மெத்தடில் கால்குலேட் பண்ணலாம். எவ்வளோ செலவு பண்ணுறாங்கங்கிறத வச்சு நம்ம கணக்கு பண்ணோம்னா எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட், எவ்வளோ உற்பத்தி பண்ணுறாங்கங்கிறத வச்சு கால்குலேட் பண்ணால் ப்ராடக்ட் மெத்தட், இல்லைனா அவுட்புட் மெத்தட், இல்லைனா வேல்யூ ஆடட் மெத்தட், எவ்வளோ இன்கம் சம்பாதிக்கிறாங்கிறத வச்சு நம்ம நேஷ்னல் இன்கம் கால்குலேட் பண்ணால் இன்கம் மெத்தட். எல்லாமே ஒன்றா தான் கொடுக்கணும். ஏன்னா மக்கள் எவ்வளோ உற்பத்தி பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களுக்கு இன்கம் வரும். எவ்வளோ இன்கம் வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க செலவும் பண்ணுவாங்க. ஸோ P = I = E தான் கிடைக்கணும். ஸோ எப்படி பண்ணாலும் ஒன்று தான் வரணும். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த இன்கம் மெத்தட் யூஸ் பண்ணுறது இந்த டெர்ஷரி செக்டாருக்கு அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரைமரி செக்டாருக்கும் செகண்டரி செக்டாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரைமரி செக்டாருக்கும் செகண்டரி செக்டாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்தியா வந்துட்டு இந்த 2 மெத்தடை தான் யூஸ் பண்ணுது. அமெரிக்கா வந்துட்டு இந்த மெத்தடையும் யூஸ் பண்ணுது. அமெரிக்காவில் மக்கள் அதிகமாக ஒர்க் பண்ணுறது டெர்ஷரி செக்டார். ஸோ அமெரிக்கா அதிகமாக யூஸ் பண்ணுறது இன்கம் மெத்தட். அதனால தான் அதை நம்ம GDIன்னு சொல்லுவோம். அமெரிக்காவில் நம்ம கிட்டேயும் அதிகமாக இன்கம் வர்றது டெர்ஷரி செக்டார்னாலும் மக்கள் அதிகமாக வேலை பார்க்குறது பிரைமரி ஆர் செகண்டரி செக்டார். அதனால் நம்ம இதை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அதை தான் நம்மளோடதுக்கு GDP அப்படின்னு சொல்கிறோம். அமெரிக்காவோடது GDI அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஓகே. எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட் என்ன பண்ணுறோம்? செலவெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். என்னென்ன செலவு? கன்சியூமர் குட்ஸுக்கு பண்ணுற செலவு, இன்வெஸ்ட்மெண்ட் குட்ஸுக்கு பண்ணுற செலவு, எக்ஸ்போர்ட் குட்ஸுக்கு பண்ணுற செலவு, கவர்மெண்ட் குட்ஸுக்கு பண்ணுற செலவு, இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். இம்போர்ட் குட்ஸுக்கு பண்ணுற செலவை சப்ராக்ட் பண்ணுறோம். ஏன்னா இம்போர்ட் வந்துட்டு நம்ம நாட்டில் உற்பத்தி பண்ணினது கிடையாது. அது வந்துட்டு வேறு நாட்டோட உற்பத்தி. ஸோ அதை நான் ஆட் பண்ண முடியாது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் குட்ஸுக்கு பண்ணுற செலவை நான் சப்ராக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து ப்ராடக்ட் மெத்தடில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, எய்தர் கடைசி ஃபைனல் குட்ஸோட வேல்யூ மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்துட்டு GDP அப்படின்னு சொல்லுவோம். இல்லை அப்படின்னா நடுவில் அங்கங்கேயே எவ்வளோ வேல்யூ அடிஷன் நடக்குதோ அதை மட்டும் நமக்கு ஆட் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். அதை GVA அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிராஸ் வேல்யூ ஆடட். இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக ஒரு கோதுமை, அந்த ப்ரெட்டு, அந்த எக்ஸாம்பிளை வச்சு நம்ம செகண்ட் பார்ட்டில் பார்த்துருப்போம். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபைனல் குட்ஸோட வேல்யூவில் இருந்து இன்டர்மீடியட் குட்ஸோட வேல்யூவை வந்துட்டு நம்ம சப்ராக்ட் பண்ணால் நமக்கு GVA கிடைக்கும். அடுத்து இன்கம் மெத்தடில் எனக்கு ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷனோட இன்கம்மை நான் ஆட் பண்ண போகிறேன். ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷனை ஃபஸ்ட்டு எது? லேண்டு, லேபர், கேபிட்டல் அண்டு ஒரு ஆர்கனைசேஷன் இல்லைனா ஃபர்ம். லேண்டு கொடுக்குற இன்கம் ரெண்ட்டு, லேபர் கொடுக்குற இன்கம் வேஜஸ், கேபிட்டல் கொடுக்குற இன்கம் இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆர்கனைசேஷனுக்கு வர்ற இன்கம் ப்ராஃபிட். ஸோ இது எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இன்கம் மெத்தடில் நேஷ்னல் இன்கம் கால்குலேட் பண்ணிக்கலாம். இது செகண்ட் பார்ட்டில் பார்த்தோம். அடுத்து தேர்ட் பார்ட்டில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேஷ்னல் இன்கம்மை அனலைஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நேஷ்னல் இன்கம்மை 4 டைப்பாக அனலைஸ் பண்ணலாம். எய்தர் டொமஸ்டிக் இல்லைனா நேஷ்னல் ப்ராடக்ட்ஸை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணலாம். டொமஸ்டிக் அப்படின்னா எது முக்கியம்? எங்கே ப்ரொடியூஸ் ஆகுதுங்கிறது தான் முக்கியம். இந்தியாவுக்குள்ளே தான் ப்ரொடியூஸ் ஆகிருக்கணும். நேஷ்னல் அப்படின்னா யார் ப்ரொடியூஸ் பண்ணாங்கங்கிற முக்கியம். இந்தியன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும். இதை விட இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்கே ப்ரொடியூஸ் ஆனாலும் அது மேட்ரு கிடையாது. பட் யார் ப்ரொடியூஸ் பண்ணாங்கிறது நமக்கு தெரிஞ்சால் தான் இந்தியாவோட ரியலான ஒரு இன்கம் கிடைக்கும். அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்த்தோம். சரி, இதில் GDP எப்படி கால்குலேட் பண்ணுறதுங்கிறத வந்துட்டு இந்த எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட் ஃபார்முலாவே தான் நம்ம அப்படியே பார்த்துருக்கோம். அடுத்து GNP எப்படி கால்குலேட் பண்ணுறேன்னா, இந்த GDP கூட எனக்கு அப்ராட்லேருந்து வரக்கூடிய இன்கம்மை வந்துட்டு நான் ஆட் பண்ண போகிறேன். வெறும் வர்ற இன்கம்மை மட்டும் ஆட் பண்ண முடியாது. இங்கேருந்து அப்ராடுக்கு போகிற இன்கம்மை நம்ம சப்ராக்டும் பண்ணணும். அதனால தான் இங்கே ஒரு டேர்ம் யூஸ் பண்ணியிருக்கோம், நெட் அப்படின்னா ப்ளஸ்ஸும் இருக்கணும் மைனஸும் இருக்கணும். அப்ராட்லேருந்து எனக்கு எப்படியெல்லாம் இன்கம் வரலாம்? தனிநபர் அனுப்பலாம், அங்கே போய் சம்பாரித்து அனுப்பலாம். இல்லை நம்ம இந்தியன் கார்பரேட்ஸ் வந்துட்டு ஃபாரினில் இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட் கொண்டு வரலாம். இல்லை அப்படின்னா இந்தியாவில் இருந்து ஃபாரினுக்கு லோன் கொடுத்துருப்பாங்க. அந்த லோனுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் வரும். இது எல்லாமே அப்ராட்லேருந்து வரக்கூடிய இன்கம். அதே மாதிரி இங்கேருந்து ஃபாரினுக்கு சம்பாரித்து கொடுப்பாங்க, அதுவும் இதில் வரும். இங்கே இன்வெஸ்ட் பண்ணி ஃபாரினுக்கு ப்ராஃபிட் போகும், அதுவும் வரும்.
ஃபாரின்காரங்க நமக்கு லோன் கொடுத்து இங்கேருந்து இன்ட்ரெஸ்ட் வாங்குவாங்க, அதுவும் வரும். அதெல்லாம் நான் சப்ராக்ட் பண்ணிக்கணும். நமக்கு வர்ற இன்கம்லாம் நம்ம ப்ளஸ் பண்ணிக்கணும். ஸோ இது ரெண்டையும் சேர்த்தா தான் அது என்னென்னு கேட்டிங்கன்னா நெட்டு ஃபேக்டர் இன்கம் ஃப்ரம் அப்ராட். நெட்டு ஃபேக்டர் இன்கம் ஃப்ரம் அப்ராட் அதுதான் என்னென்னு கேட்டிங்கன்னா NFIA. அடுத்த அனாலிசிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் வெர்சஸ் நெட்ஸு. கிராஸ்னா மொத்தம், நெட் அப்படின்னா நிகரன்னு ஒரு டேர்ம் இருக்கும். நிகர அப்படின்னா என்னென்னா ஒரு விஷயம் உற்பத்தி ஆகிறத மட்டும் நம்ம வெறும் அவுட்புட்டை மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா அது கிராஸில் வரும். பட் ஒரு விஷயம் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா ஏதோ ஒரு விஷயம் தேஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போது ஒரு பேப்பர் மேனுஃபேக்சர் ஆகுதுன்னா அந்த மிஷின் தேஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த தேய்மானத்தை நம்ம கால்குலேட்டே பண்ண மாட்டேங்கிறோம் கிராஸில். அதையும் சேர்த்தோம் அப்படின்னா நெட்டு வந்துடும். ஸோ கிராஸ் மைனஸ் டெப்ரிஷியேஷன்னா நெட்டு. அப்போ ஜிடிபி மைனஸ் டெப்ரிஷியேஷன்னா NDP, GNP மைனஸ் டெப்ரிஷியேஷன்னா NNP அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்த அனாலிசிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டர் காஸ்ட் வெர்சஸ் மார்க்கெட் காஸ்ட். மார்க்கெட் காஸ்ட் அப்படின்னா மார்க்கெட்டில் அது என்ன விலையில் வரப்போகுது, மார்க்கெட்டில் என்னென்ன விலையில் வரும், அதோட உண்மையான அமௌண்ட்டை வந்துட்டு ஃபேக்டர் காஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஆக்சுவலி அதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட்டு தேவைப்பட்டுச்சோ அது ஃபேக்டர் காஸ்ட். அதாவது இது நாளையும் நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்துட்டு ஃபேக்டர் காஸ்ட். இது வந்துட்டு மார்க்கெட்டுக்கு வரும்போது இப்படியே வருமானு கேட்டால் கிடையாது. அது கூட என்ன ஆட் ஆகும், இன்டைரக்ட் டேக்ஸ் ஆட் ஆகும். அப்போது மார்க்கெட் காஸ்ட்டில் கால்குலேட் பண்ணுறது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா ஃபேக்டர் காஸ்ட்டில் கால்குலேட் பண்ணுறதுக்கு ஃபேக்டர் காஸ்ட்டு கூட இன்டைரக்ட் டேக்ஸ் ஆட் பண்ண போகிறேன். அது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்டைரக்ட் டேக்ஸை ஆட் பண்ணுறோம். பட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சப்சிடிஸ், அவங்க கொடுக்குற மானியம், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சப்ராக்ட் பண்ணணும். அப்போ தான் எனக்கு ஆக்சுவலான ஒரு மார்க்கெட் காஸ்ட்டு கிடைக்கும். இப்போது சிலிண்டர் வந்துட்டு 700 ரூபாய்க்கு வந்துட்டு ஃபேக்ட்ரி காஸ்ட்டு, இதுக்கு வந்துட்டு டேக்ஸ் 100 ரூபா. பட் கவர்மெண்ட் வந்துட்டு 50 ரூபா மானியம் தருது அப்படின்னா அந்த டேக்ஸை ஆட் பண்ணிக்கணும், மானியத்தை சப்ராக்ட் பண்ணணும். அதுதான் எதில் வரும்னா ஐடி மைனஸ் இன்கம், இன்டைரக்ட் டேக்ஸ் மைனஸ் சப்சிடி. இதை நம்ம என்னென்னு சொல்லலான்னு கேட்டிங்கன்னா நெட் இன்டைரக்ட் டேக்ஸ்னு சொல்லலாம். நெட் அப்படின்னு வந்தாலேவும் எதையோ ஒன்று ப்ளஸ் பண்ண போகிறோம், எதையோ ஒன்று மைனஸ் பண்ண போகிறோங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே இன்டைரக்ட் டேக்ஸ் ஆட் பண்ணுறோம், சப்சிடியை வந்துட்டு மைனஸ் பண்ணுறோம். அடுத்த அனாலிசிஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா கரண்ட் ப்ரைஸ் வெர்சஸ் கான்ஸ்டன்ட் ப்ரைஸ். கரண்ட் ப்ரைஸ் அப்படின்னா இப்போ அந்த பொருளுக்கு என்ன விலை இருக்கோ நம்ம அதை வச்சு ஜிடிபி கால்குலேட் பண்ணுறோன்னா அது கரண்ட் ப்ரைஸ். ஒரு பொருளுக்கு நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட வருஷம் பேஸ் இயர்னு சொல்லுவோம், அந்த வருஷத்தில் இருந்த விலையை வச்சு கால்குலேட் பண்ணோன்னா அது வந்துட்டு கான்ஸ்டன்ட் ப்ரைஸில் கண்டுபிடிக்கிறோம். அந்த ஜிடிபி தான் ரியல் ஜிடிபியாக இருக்கும். ஏன்னா அந்த கரண்ட் ப்ரைஸில் என்ன இருக்கும், கவர்மெண்ட் டேக்ஸ் அதிகம் பண்ணிட்டாங்கன்னா அந்த பொருளோட விலை அதிகமாக இருக்கும். ஒருவேளை பொருளோட விலை இன்ஃப்ளேஷன் பணவீக்கம்னால ஏறி போயிடுச்சுன்னா அப்பயும் அந்த பொருளோட விலை அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு கரண்ட் ப்ரைஸில் இருக்கும். அப்போ அதில் கால்குலேட் பண்ணுறது நாமினல் ஜிடிபி. நாமினல் ஜிடிபினா சும்மா பேரளவுக்கு. பட் உண்மையான ஜிடிபி எப்போ கிடைக்கும்னா கான்ஸ்டன்ட் ப்ரைஸில் கண்டுபிடிச்சாதான் கிடைக்கும். இப்போ நம்ம நாட்டுடைய பேஸ் இயர் என்னன்னு கேட்டிங்கன்னா 11 to 12, இதை மறுபடியும் 18 to 19 மாற்றலாங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டுருக்கு, கரண்ட் அஃபேர்ஸில் வந்துட்டுருக்கு. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம 4 அனாலிசிஸ் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இது அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் சில இன்கம்ஸ் இருக்குது. பெர் கேபிட்டா இன்கம், பர்சனல் இன்கம், டிஸ்போசபிள் இன்கம் அப்படிங்கிறதுலாம் என்னென்னு பார்த்தோம். நம்ம பெர் கேபிட்டா இன்கம் அப்படின்னா ஒரு நபரோட நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய ஆவரேஜான இன்கம் என்னென்னு கண்டுபிடிக்க போகிறோம். அதை எப்படி கண்டுபிடிக்கணும், நேஷ்னல் இன்கம்லேருந்து டோட்டல் பாப்புலேஷன் ஆஃப் கண்ட்ரியை நம்ம டிவைட் பண்ணால் பெர் கேபிட்டா இன்கம் கிடைக்கும். அடுத்து பர்சனல் இன்கம். பர்சனல் இன்கம் அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவலுக்கோ அல்லது ஒரு ஃபேமிலிக்கோ போய் சேர்கிற வருமானம். இந்தியாவில் ஒரு இண்டிவிஜுவல் இல்லைனா ஃபேமிலிக்கு போய் சேரக்கூடிய வருமானம் என்னென்ன வருமானம். அப்போ நேஷ்னல் இன்கம்லேருந்து எதெல்லாம் நம்ம சப்ராக்ட் பண்ணணும், இந்த கார்ப்பரேட் கட்டுற டேக்ஸை சப்ராக்ட் பண்ணுறோம். அந்த கார்ப்பரேட் அடுத்த வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக சில இதை வச்சுருப்பாங்க, அதை தான் அன்டிஸ்ட்ரிபியூட்டட் ப்ராஃபிட்னு சொல்லுவோம், அதையும் நம்ம வச்சுருக்கணும். அடுத்து அவங்க சோஷியல் கான்ட்ரிபியூஷனுக்காக கொடுப்பாங்க. இப்போ டாட்டா வந்துட்டு என்ன பண்ணாங்க, இந்த கொரோனாவுக்காக சில விஷயங்கள்லாம் கொடுத்தாங்க இல்லையா, செலவு பண்ணாங்க, அதெல்லாம் சோஷியல் கான்ட்ரிபியூஷன், அதையும் சப்ராக்ட் பண்ணணும். இதெல்லாம் எதில் வராது, இண்டிவிஜுவலுக்கு போய் சேராது நேஷ்னல் இன்கமில். அதனால் இதெல்லாம் நம்ம அதிலேருந்து சப்ராக்ட் பண்ணால் ஃபைனலாக வர்றதான் பர்சனல் இன்கம்னு எடுத்துக்க போகிறோம். அடுத்து நெட்டு இன்ட்ரெஸ்ட்னால் அவங்க கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா கார்ப்பரேட்ஸு, அவங்க வாங்கின கடனுக்கு அவங்க வட்டி கட்டுவாங்க, அதை வந்துட்டு சப்ராக்ட் பண்ணணும். அவங்க கொடுத்த கடனுக்கு வட்டி வரும், அதை நான் ப்ளஸ் பண்ணணும். அதனால தான் இங்கே என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னா நெட்டுங்கிற டேர்ம் யூஸ் பண்ணியிருக்கேன்.
இதெல்லாம் சப்ராக்ட் பண்ணுறோம். இது மட்டும் அப்புறம் இன்னும் இவ்வளோ தானா, மிச்சது எல்லாமே இண்டிவிஜுவலுக்கு போயிருமான்னு கேட்டால் போயிடும். அது கூட இன்னும் சிலது ஆட் ஆகும். எதுனா கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்ஸோ, கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சப்சிடிஸு, கவர்மெண்ட் கொடுக்குற ஏதாவது காம்பன்சேஷன், இது எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பேமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நான் என்ன பண்ணால் ஆட் பண்ணணும். அதுவும் தானே இன்கம் ஒரு வீட்டுக்கு போகுது இல்லையா? ஸோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கணும் பர்சனல் இன்கமில். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஸ்போசபிள் இன்கம். டிஸ்போசபிள் இன்கம்னால் வரக்கூடிய இன்கம் எல்லாத்தையும் செலவு பண்ண முடியாது அவங்களால. பர்சனல் இன்கம் எல்லாத்தையும் செலவு பண்ண முடியாது. பர்சனல் இன்கம்லேருந்து என்ன பண்ணுவோம், டைரக்ட் டேக்ஸ் கட்டுவோம். டைரக்ட் டேக்ஸை இங்கே இங்கே நம்ம கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். இங்கே கார்ப்பரேட் டேக்ஸை தான் கணக்கில் எடுத்துக்கிறோம். ஒரு ஃபேமிலிக்கு வரக்கூடிய இன்கம், நான் ஒரு இன்கம் வாங்குறேன்னா அதுதான் பர்சனல் இன்கம். இன்கம்மை வாங்கிட்டு தான் நான் டேக்ஸ் கட்டுவேன். அதுதான் இதில் வரும்னா டிஸ்போசபிள் இன்கமில் வரும். ஸோ பர்சனல் இன்கம்லேருந்து டைரக்ட் டேக்ஸை சப்ராக்ட் பண்ண போகிறோம். ஏதாவது ஃபைன் கட்டுறதா இருந்தாலும் நம்ம சப்ராக்ட் பண்ணுவோம். அதெல்லாம் போக எனக்கு இருக்கிறதா என்னென்னு கேட்டிங்கன்னா டிஐ, டிஸ்போசபிள் இன்கம். இதை பற்றி சமச்சீர் புக்கில் இவ்வளோ டீட்டெயிலாக கொடுக்கல. அதனால் இதை நீங்கள் வந்துட்டு இந்த இதில் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம நாட்டோடைய ஃபீச்சர்ஸ் இதெல்லாம் நம்ம நாட்டோட ஃபீச்சர்ஸ். நம்ம நாடு ஒரு மிக்ஸ்டு எக்கானமி. மிக்ஸ்டுனா பப்ளிக் கவர்மெண்ட்டும் இருக்கும், ப்ரைவேட்டும் இருக்கும். அடுத்து நம்ம நாடு ஒரு சர்வீஸ் எக்கானமி. அது ஏங்கிறத நம்ம இங்கேயே பார்த்துட்டோம். நம்ம நாட்டில் அதிகமான யூத் பர்சன்டேஜ் இருக்குங்க, அதிகமாக இளைஞர்கள் இருக்காங்க நம்ம நாட்டில். அதெல்லாம் ஒரு ஸ்ட்ரென்த்து. நம்ம நாமினல் ஜிடிபியில் 5வது இடத்துல இருக்கும். நோட்ஸில் வந்துட்டு இது 7th பிளேஸ்னு இருக்கும். ஏன்னா அது 2017 ரிப்போர்ட்டுன்னு நினைக்கிறேன். பட் இப்போ கரண்ட்டாக இருக்கிறது 5th பிளேஸ் தான். அதில் நான் 7th சொல்லியிருந்தேன். ஸோ மாற்றிக்கோங்க. அடுத்து பர்ச்சேசிங் பவரில் 3rd இருக்கும். நம்ம நாட்டில் அக்ரிகல்ச்சரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்க 60% பேர் இருக்கும். இதெல்லாம் நம்ம நாட்டோட ஃபீச்சர்ஸ். நம்ம நாட்டோட வீக்னஸ் என்னென்னா, ரொம்ப முக்கியமான வீக்னஸ் பாப்புலேஷன். நம்மளுடைய க்ரோத் ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1000 மெம்பர்ஸ்க்கு 1.7ங்கிறது க்ரோத் ரேட்டாக இருக்குது. இந்த பாப்புலேஷனால் இன்னும் சில என்ன நடக்கும்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் நடக்கும், இன்ஃப்ளேஷன், பொருட்களுடைய விலை ஏறும், அடுத்து பாவர்ட்டி நடக்கும். இதெல்லாம் பாப்புலேஷனுடைய எஃபெக்ட். அடுத்து வேறு என்ன நம்மளுடைய வீக்னஸ், வீக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நமக்கு சரியான ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இல்லை. நிறைய உற்பத்தி செஞ்சாலும் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இல்லாதனால வீணாக போயிடுது. அப்புறம் நிறையா நம்ம அவுடேட்டட் டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் தியரி. பட் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இங்கே பார்த்ததை தான் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஸோ இது மட்டும்தான் பார்த்தோமா? சில இண்டிகேட்டர்ஸ் பார்த்தோம் இல்லையா? நம்ம எக்ஸ்ட்ராவாக சில இண்டிகேட்டர்ஸ் பார்த்தோம். என்னென்ன இண்டிகேட்டர்ஸ் பார்த்தோம்? GNHI, கிராஸ் நேஷ்னல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ். HDI அப்படின்னா என்னென்னு பார்த்தோம். PQLI அப்படின்னா என்னென்னு பார்த்தோம். ஸோ இதை பற்றியும் நம்ம இதுலேயே பார்த்துடலாம். இது வந்துட்டு யார் வந்துட்டு இது பண்ணாங்கங்கிறத எழுதியிருக்கேன். இது வந்துட்டு பூட்டான் கவர்மெண்ட்டை தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. 2011 வந்துட்டு யுனைடெட் நேஷன்ஸில் இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லி ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்காங்க. அடுத்து 4 பில்லர்ஸ். இந்த GNHIயோட 4 தூண்கள்னு எதை சொல்கிறாங்கன்னா இந்த 4 சொல்கிறாங்க. அதை நீங்களே அப்படியே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த GNHIயோட 9 டொமைன்ஸ்னு எதை சொல்கிறாங்கன்னா இதை சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் 9 டொமைன்ஸ். இந்த 9 டொமைன்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலான வெயிட்டேஜ் இருக்கும். 9 டொமைன்ஸ்க்கும் ஈக்குவலான வெயிட்டேஜ் இருக்கும். பட் இதுக்குள்ளே சில பேராமீட்டர்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஜுகேஷனில் ப்ரைமரி எஜுகேஷன், செகண்டரி எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் இருக்கும். ப்ரைமரி எஜுகேஷனுக்கு ஒரு வேளை நிறையா வெயிட்டேஜ் இருக்கலாம், செகண்டரிக்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், இதுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஆனால் இந்த 9 டொமைன்ஸ்க்கு ஈக்குவலான வெயிட்டேஜ் இருக்கும் அப்படிங்கிற பாயிண்ட்டையும் நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ GNHI அப்படிங்கிறது என்ன ரொம்ப முக்கியம், எல்லாம் வெறும் ஜிடிபின்னு போயிட்டுருக்கோம். அது மட்டும் முக்கியம் இல்லை, மக்களுடைய ஹாப்பினஸ் தான் ரொம்ப முக்கியங்கிறது தான் நம்ம GNHIயில் வந்துட்டு அவங்க எம்பசைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நேச்சருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், மக்களுடைய ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது தான் நம்ம GNHIயில் பார்க்குறோம். அடுத்து இதை வந்துட்டு பூட்டானுடைய 4வது அரசர் அவர் சொல்லியிருப்பார் இவர், அதை பார்த்து. அடுத்து HDI வந்துட்டு ஆக்சுவலி இதுக்கப்புறம் நம்ம இதை பார்க்கலாம், PQLI. ஏன்னா இது 1979 மோரிஸ்ங்கிறவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. இப்போ இதை அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல, ஏன்னா இதுக்கு அப்புறம் தான் HDI வந்துச்சு. ஸோ இப்போ இதை தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட இப்போ இங்கே ஸ்கோர் எப்படின்னா 0 to 100 கால்குலேட் பண்ணுவாங்க. இதே நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா HDIயில் பார்த்தீங்கன்னா 0 to 1 கால்குலேட் பண்ணுவாங்க. இங்கே என்னென்ன பேராமீட்டர்ஸ் எடுத்துப்பாங்கன்னா அடல்ட் லிட்ரஸி ரேட், இதையே நம்ம அங்கேயும் HDIலையும் எடுத்துப்பாங்க. அடுத்து வந்துட்டு லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, இது அட் 1 year. பட் HDIயில் பார்த்தீங்கன்னா லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அட் பர்த் அதை பார்ப்பாங்க. பட் இது அதனால் இதையுமே HDIயில் பார்த்துக்கலாம். இங்கே இன்ஃபேன்ட் மோர்டாலிட்டி ரேட் எடுப்பாங்க. HDIயில் என்ன எடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் எடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இது 3 பேராமீட்டர் HDIக்கு வரும், இந்த 3 பேராமீட்டர் PQLIக்கு வரும். சரிங்களா? ஸோ இப்போ இதை விட அதிகமாக இதை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. வேறு என்னென்ன
HTIல இந்தியா வந்துட்டு 129th ரேங்க்கில் இருக்குது. இதுதான் நம்ம இந்தியாவுடைய ஸ்கோர் 0.647. இந்தியா வந்துட்டு மீடியம் ஹியூமன் டெவலப்மெண்ட் கண்ட்ரியில் நம்ம அதை கிளாஸிஃபை பண்ணிக்கலாம். இது 1990ல் வந்துட்டு பாகிஸ்தான் எக்கனாமிஸ்ட் மன்ஹூப் உல் ஹக் அப்படிங்கிறவர் வந்துட்டு இதை சொல்லியிருப்பார். சரிங்களா? ஸோ இதெல்லாம் டிஃப்ரெண்ட் இண்டிகேட்டர்ஸ் ஆஃப் இந்தியன் எக்கனாமின்னு கிடையாது, பொதுவாக ஒரு எக்கனாமியோட நிறையா இண்டிகேட்டர்ஸ் இதெல்லாமே. சரிங்களா? ஸோ இந்த GNHIயில் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக இப்போ மார்ச் மந்த் வந்துட்டு ரேங்க் ரிலீஸ் பண்ணாங்க. நம்ம 144வது இடத்துல இருக்கோம். ஆல்ரெடி 140ல் இருந்தோம், இப்போ நம்ம இறங்கி 144க்கு வந்தாச்சு. சரிங்களா? இதே பாகிஸ்தானோட ரேங்க் என்னென்னா 66. ஸோ இதை வந்துட்டு நம்ம இந்த இடத்துல நோட் பண்ணிக்கணும். ஸோ இதோட வந்துட்டு நமக்கு இந்த நேச்சர் ஆஃப் இந்தியன் எக்கானமிங்கிற டாபிக் முடியுதுங்க. என்னடா நம்ம பாட்டுக்கு உளறிட்டே இருக்கான்னு நினைக்காதீங்க, இது எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்த நோட்ஸ் தான், அதை தான் நான் திருப்பி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதோடைய ஸ்க்ரீன்ஷாட் இன்ஸ்டாகிராம் சேனலில் இருக்குது, மகாதேவ் TNPSCங்கிற அக்கௌண்ட்டில். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இதோடைய இந்த மைண்ட் மேப்ஸோட ஸ்க்ரீன்ஷாட் அதில் இருக்கும். சரிங்களா? ஸோ இது நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கோஆஸ்பிரண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். ஸ்டே டியூன்ட்.